அரோமணியின் 4வது விதியை பார்க்க இருக்கிறோம். எல்லா டாக்டர்களும், பத்திரிகைகளும், எலக்ட்ரானிக் ஊடகங்களும் தினசரி 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பது உடலுக்கு நல்லது என்று அறிவுறுத்தி வருகிறார்கள். நானும் தினசரி 8 டம்ளர் தண்ணீர் குடித்து வந்தேன். அப்பொழுது இழப்பு என்னை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த காலம். இந்த ஆழத்தில் தூங்கிக் கொண்டிருந்த இறைவன் வெளிப்பட்டு டாக்டர் உருவில் வந்து 4வது விதியை வெளிப்படுத்தினான். அரோமணியின் 4வது விதி என்ன சொல்கிறது? நாம் தாகம் எடுக்காமல் குடிக்கும் தண்ணீரின் அளவுக்கு தகுந்தா போல இந்த உடல் பலவீனப்படும். பலவீனப்பட்ட உடலில் புதிய நோய்கள் தோன்றும், பழைய நோய்கள் தீவிரம் காட்டும். தாகம் எடுத்து குடிக்கும் தண்ணீரை இந்த உடலே பயன்படுத்திக் கொள்கிறது. மீத தண்ணீர் உடலில் எதுவும் இருப்பதில்லை. ஆனால் தாகம் எடுக்காமல் குடிக்கும் தண்ணீர் உடல் பயன்படுத்துவதில்லை. அப்படியே குளம் குட்டைகளில் தங்கி கிடப்பது போல தங்கியிருந்து உடலுக்கு பல்வேறு கெடுதல்களை செய்கிறது. நாம் சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிக்கிறோம். அந்த தண்ணீர் என்ன செய்கிறது? வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை நீர்த்து போகச் செய்கிறது. வயிற்றில் சுரக்கும் சுரப்பி நீர்களையும் நீர்த்து போகச் செய்கிறது. இதனால் பசிக்கு பங்கம் ஏற்படுகிறது, செரித்தல் பாதிக்கப்படுகிறது, காரங்கள் எரிகாரங்களாக மாற்றப்படுகின்றன. எரிகாரங்கள் தோலையும் குடலையும் அரிக்கின்றன. தும்மல்கள் அடிக்கடி ஏற்படுகின்றன. இந்த தாகம் எடுக்காமல் குடிக்கும் தண்ணீர் நமது தசைகளில் உள்ள பொட்டாசியம் நைட்ரேட் போன்ற தாது பொருட்களையும் வைட்டமின்களையும் அறுத்து எடுத்து இரத்தத்தில் கலந்து செல்கிறது. அதோடு வழியில் இருக்கும் மாசுக்களையும் சேர்த்துக் கொள்கிறது. ஆங்காங்கே தங்கி செல்கிறது. அப்படி தங்கும்போது தன்னோடு கொண்டு வந்த மினரல்ஸ், வைட்டமின், மாசுக்களை டெபாசிட் செய்கிறது. அந்த டெபாசிட் ஆகும் இடத்திற்கு தகுந்தாற் போலவும் அந்த டெபாசிட்டில் இருக்கக்கூடிய வேதியியல் பொருட்களின் குணங்களுக்கு தகுந்தாற் போலவும் கேன்சர், கட்டிகள், சிறுநீரகக்கல் என்று வகைப்படுத்தி சொல்கிறோம். இந்த தாக எடுக்காமல் குடிக்கும் தண்ணீர் நமது உடலுக்கு தேவையற்ற தண்ணீர். உடல் அதை அந்நிய பொருளாகத்தான் கருதுகிறது, கழிவுப் பொருளாக வெளியேற்றுகிறது. இதனால் கழிவுப் பொருளை வெளியேற்றக்கூடிய பணியை செய்கின்ற இருதயம், இரத்தம், நுரையீரல், கல்லீரல், தோல், சிறுநீரகங்கள் அதிக அளவு வேலை செய்கின்றன. இதனால் அந்த உறுப்புகள் பழுதாகி நோய்களுக்குள்ளாகின்றன. தாகம் எடுத்து குடிக்கும் தண்ணீர் மிகவும் சுவையுள்ளதாக இருக்கும். அதை குடிக்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் தனக்கு தேவையான தண்ணீரை தானே உற்பத்தி செய்து கொள்கிறது. நீங்கள் இதை எப்படி என்று அறிவியலை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். நான்
20/11/1998 அந்த தேதியில்தான் 4வது விதியை கண்டுபிடித்தேன். முதல் நாளில் தாகம் எடுக்காமல் குடித்து தாகம் எடுத்த பிறகு குடித்த முதல் நாளிலேயே எனக்கு இருந்த இழப்பு குணமாகிவிட்டது. அது எனக்கு மிகவும் வியப்பானது, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகும். ஆகவே நீங்களும் தாகம் எடுத்த பிறகு தண்ணீர் குடியுங்கள். அதனால் நமது உடலின் உறுப்புகள் அனைத்திலும் உண்டாகும் இதய அட்டாக், இதய செயலிழப்பு, சிறுநீரக செயலிழப்பு, இழப்பு, தும்மல், சளி, மூக்கில் நீராக வடிதல், தலைவலி, கண்களில் வலி, கல்லீரல் வலி, கல்லீரலில் வியாதி, இப்படி நிறைய நோய்கள் இல்லாமல் போய்விடும். நோய்களுக்குரிய மருத்துவ மனப்பயிற்சிகளை தெரிந்து பணச்செலவில்லாமல் நேரச் செலவில்லாமல் அவற்றை செய்து குணமாகி கவன வாழ்க்கைக்கு மாறி வளமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை விரும்பி வேண்டிக் கொள்கிறேன்.